Hi guys, you're watching Time Killer. கவர்மெண்ட் 59 சைனா ஆப்பை பேன் பண்ணப்ப எனக்கு இந்த ஆப்பை பேன் பண்ணிட்டாங்களேன்னு வருத்தப்பட்டதுன்னா ஷேரிட்காக தான். இருந்தாலும் இப்போ வரைக்கும் என் ஃபோனில் ஷேரிட் ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் நான் அன்இன்ஸ்டால் பண்ண போகிறேன். ஏன்னா எப்போ இந்த ஆப் ஒர்க் ஆகும் போகும்னு தெரியாது. நீங்களும் என்ன மாதிரி ஷேரிட் அன்இன்ஸ்டால் பண்ண போகிறீங்கனாலோ, இல்லை நார்மலாகவே உங்கள் ஃபோனில் ஷேரிட் ஒர்க் ஆகணுனாலோ, இல்லை உங்கள் புது ஃபோனில் ஷேரிட் மாதிரி ஒரு ஆப்பை இறக்கணுன்னாலோ என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. இந்த வீடியோவில் ஷேரிட்டுக்கு ஆப்போசிட்டான ஒரு ஆப் ஃபைல்ஸ் பை கூகுள்ன்ற ஒரு ஆப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபைல்ஸ் பை கூகுள் பேரை கேட்டாலே தெரிஞ்சிருக்கும், இது ஒரு கூகுளோட ஆப் தான். ஸோ சேஃபாக யூஸ் பண்ணலாம். ப்ளே ஸ்டோரில் ஆப்போட ரேட்டிங்னு பார்த்தா 4.6 அவுட் ஆஃப் 5. ஃபைல் சைஸ்ன்னு பார்த்தா 7 MB, ஆனால் ஷேரிட் 25 MB. ஆனால் ஷேரிட்டில் முடியாத சில விஷயத்த இந்த ஃபைலில் பண்ணலாம். இந்த ஜிஃபைல் ஆப்பை உங்கள் ஃபோனில் இருக்க ஃபைல் மேனேஜராகவே யூஸ் பண்ணலாம். உதாரணத்துக்கு ஜங்க்ஸ் க்ளீன் பண்ணுறது, ஸ்டோரேஜ் மேனேஜ்மெண்ட், இந்த மாதிரி சில விஷயத்த. இந்த ஆப்போட பெர்மிஷன்ஸ்ன்னு பார்த்தா லொக்கேஷன், போன், ஸ்டோரேஜ், இந்த 3 ஆப்ஷன்ஸ்க்கு அலோவ் கொடுத்தா போதும். ஆனால் ஷேரிட்க்குன்னு பார்த்தா கேலண்டர், கேமரா, கான்டாக்ட், லொக்கேஷன், மைக்ரோஃபோன், போன், ஸ்டோரேஜ், இந்த மாதிரி 7 விஷயத்துக்கு பெர்மிஷன் கேட்குது. இப்போ இந்த ஆப்பை ரிவீல் பண்ணலாம். டாப் லெஃப்ட் கார்னரில் மெனு கீ இருக்குது. அந்த மெனு கீ கிளிக் பண்ணால் உள்ள செட்டிங்ஸ் இருக்குது. அது கீழே ஹெல்ப் அண்ட் ஃபீட்பேக் இருக்குது. ஹெல்ப் அண்ட் ஃபீட்பேக் பற்றி நான் சொல்லி தான் தெரியணும் இல்லை. செட்டிங்ஸ் உள்ள போனோன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே லாங்குவேஜ் சேஞ்ச் பண்ண ஆப்ஷன் இருக்குது. வழக்கம் போல் இன்பில்ட்டாக இங்கிலீஷில் தான் இருக்குது. வழக்கமாக கூகுள் ப்ரொவைட் பண்ணுற எல்லா லாங்குவேஜுமே இங்கேயும் இருக்குது. கீழே நோட்டிஃபிகேஷனுக்கு செட்டிங்ஸ், ப்ரௌஸ் பண்ணுறதுக்கு செட்டிங்ஸ், அதுக்கும் கீழே உங்கள் நேம் ஆல்டர் பண்ணுறதுக்கான செட்டிங்ஸ் இருக்குது. நம்ம ஃபர்ஸ்ட் டைம் ஆப்லேருந்து ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணும்போது உங்கள் நேம் கேட்குது. நேமை தவிர மெயில் ஐடி மாதிரியான விஷயம் எதுவுமே கேட்கல. அந்த நேமை இந்த இடத்துல நம்ம ஆல்டர் பண்ண முடியும். அதுக்கு கீழே டார்க் தீம் இருக்குது. அதுக்கும் கீழே அபவுட் ஃபைல் இருக்குது. ஓகே, இப்போ திருப்பி ஹோம் பேஜுக்கு வரலாம். இங்கே ஹோம் பேஜ் 3 பேஜாக செப்பரேட் ஆகிருக்கு. ஃபர்ஸ்ட் பேஜ் க்ளீன். இந்த பேஜில் ஏதாவது ஜங்க்ஸ் இருந்துச்சுன்னா க்ளீன் பண்ண முடியுது. நம்ம ஸ்டோரேஜஸை பார்க்க முடியுது. நம்ம ஃபோன்லேயே லார்ஜாக இருக்கிற ஃபைல்ஸ், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் காட்டுது. செகண்ட் பேஜ் ப்ரௌஸ். இந்த பேஜில் நம்மள்ட்ட இருக்கிற எல்லா ஃபைல்ஸையுமே ஒன்று விடாமல் கேட்டகிரி பிரித்து காட்டுது. உதாரணமாக சொல்லணும்னா டவுன்லோட்ஸ், இமேஜ், வீடியோஸ், இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்க்குற மாதிரி இன்டர்னல் ஆர் எக்ஸ்டர்னலையும் பிரித்து காட்டுது. மேலே ஒரு சர்ச் கீ இருக்குது. அதை வச்சு நமக்கு தேவைப்படுற ஃபைலை நம்ம ஈஸியாகவும் எடுக்க முடியும். லாஸ்ட் அண்ட் தேர்ட் பேஜ் தான் ஷேர். இந்த பேஜில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபைல்ஸை ஷேர் அண்ட் ரிசீவ் பண்ண முடியும். உங்கள் ஆப்போனண்ட்டும் இதே ஆப் வச்சுருந்தா தான் ஷேரும் ரிசீவும் பண்ண முடியும். இந்த ஆப்போட ஷேரிங் ஸ்பீடை நாங்கள் டெஸ்ட் பண்ணுறதுக்காக 567 MB இருக்கிற ஒரு படத்தை ஷேரிட்டில் ஷேர் பண்ணி பார்த்தப்ப 2 நிமிட்ஸ் 5 செகண்ட் ஆச்சு. அதே படத்தை சேம் ஃபோனில் ஷேர் பண்ணி பார்க்கும்போது 1 நிமிட் 48 செகண்ட்ஸ் ஆச்சு. ஷேரிட்டை விட கொஞ்சம் இது ஸ்பீடாக தான் இருக்குது. ஆனால் இங்கே என்ன ஒரு பிரச்சனைனா, இந்த ஆப் இன்னொரு ஃபோனோட கனெக்ட் ஆகும்போது எடுக்கிற ப்ராசஸ் கொஞ்சம் டைம் ஆகுது. இருந்தாலும் அந்த டயத்தை ஷேர் பண்ணுற ஸ்பீடால் இந்த ஆப் டேலி பண்ணிடுது. இன்னும் சில ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்தா இந்த ஆப்பில் டார்க் மோட் இருக்குது. ஆப்பை போர்ட்ரேட்டாகவும் யூஸ் பண்ணலாம், லேண்ட்ஸ்கேப்பாகவும் யூஸ் பண்ணலாம். ஆனால் ஷேரிட்டில் போர்ட்ரேட்டாக மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். ஓகே, இது ஒரு பெரிய ஆப்ஷன் இல்லை, இருந்தாலும் மென்ஷன் பண்ணுறேன். உங்களுக்கு சைனா ஆப் வேண்டாம், சைனா ஆப்ஸ்லேருந்து நான் கன்வெர்ட் ஆகிட்டு வரேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா ஷேரிட்க்கு ஆல்டர்னேட்டாக இந்த ஆப்பை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி இது ஒரு கூகுளோட ஆப் தான். ஸோ ஃப்யூச்சர்லேயும் பேன் பண்ண வாய்ப்பில்லை. இந்த மாதிரி வேறு ஏதாவது ஒரு சைனா ஆப்க்கு ஆல்டர்னேட் ஆப் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோவை நான் போட ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் ஃபோன்லேயாவது ஷேரிட் ஒர்க் ஆகலைன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ லிங்க் அமுச்சு விடுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை கைஸ்.